இன்றைக்கி தொடர் இருமலுக்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். நமக்கு ரெகுலராக வந்துட்டு சிலருக்கு வந்து நைட் டைமில் நமக்கு இருமல் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு தான் முக்கியமாக சிரப் கொடுத்தாலும் கேட்கவே கேட்காது. அந்த மாதிரி டைமில் ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்க இந்த விதையை மட்டும் எடுத்து குழந்தைங்களுக்கு அப்படியே மென்று சாப்பிட கொடுங்க. அதை மென்று சாப்பிட்டுட்டு அதோட முக்கியமான விஷயம் தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. அதை ஃபுல்லாக மென்று முழுங்க சொல்லுங்கள். அந்த இருமல் ஒரு 5 மினிட்ஸில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும்.